ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு சகாஸ் கிச்சன் ரூம். நாம் இன்றைக்கி டின்னருக்கு ரொம்ப சூப்பரான வெஜிடேரியன் ஹோட்டலுக்கு தாங்க வந்திருக்கோம். வெஜிடேரியன் ஹோட்டல்னால் ரொம்ப சின்னதாக தாங்க இருக்கும். ஆனால் இந்த ஹோட்டல் ரொம்பவே பெருசாக இருக்குங்க. ரொம்ப சூப்பராக கிராண்டான ஒரு ஹோட்டலுக்கு தாங்க வந்திருக்கோம். இங்கே எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு சுற்றி காட்டுறேன் பாருங்கள். கார் பார்க்கிங்கே எவ்வளோ நீட்டாக ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ வந்துட்டு நல்லா வந்துட்டு மழை தூறிட்டுருக்குங்க. பெருசாக மழை பெய்யல, பட் இப்போ தான் லைட்டாக தூறிட்டுருக்கு. பாருங்கள், வெளியே பார்க்கும்போதே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ஆமாங்க, நாம் இன்னைக்கு டெம்பிள் சிட்டி தாங்க வந்திருக்கோம். உங்களுக்கு இந்த டெம்பிள் சிட்டி தெரியும்னா மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்துட்டு திண்டுக்கல் டு மதுரை பைபாஸில் தாங்க இருக்குது. இங்கே நீங்கள் சாப்பிட்ருந்தீங்கன்னா மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு வெளியவே பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி சூப்பரான ஒரு கடை கூட இருக்குங்க. இதுக்கு வெளியே நான் உங்களுக்கு சுற்றி காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ சூப்பராக அழகாக இவ்வளோ லைட்டிங்ஸ்லாம் போட்டு செம்மையாக செட் பண்ணியிருக்காங்க. இந்த சைடும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கார்லாம் நிறையவே பார்க் பண்ணியிருக்காங்க. செம்ம கூட்டங்க. நீங்கள் வந்துட்டு ஹைவேஸில் போகும்போது இந்த ரோடு மேலேயே பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒரு சிம்பிள் போட்டிருக்குங்க. இதுதான் இவங்க கடையோட லோகோன்னு நினைக்கிறேங்க. இந்த சைடு பார்த்துட்டிங்கன்னா செம்மையாக அந்த இதில் வந்துட்டு ஃபால்ஸ் மாதிரி தண்ணி வந்துட்டு இருந்துச்சு. கீழே அந்த லைட் ஃபோக்கஸ் லைட்லாம் செட் பண்ணி செம்மையாக இருந்துச்சுங்க. இந்த இடத்துல நின்று ஃபோட்டோ எடுத்தோன்னா செம்மையாக அழகாக இருக்குங்க. இதுக்கு முன்னாடியே பார்த்துட்டிங்கன்னா கிட்ஸ் விளையாடுறதுக்கு நிறைய வந்துட்டு கேம்ஸ்லாம் இருந்துச்சு. இங்கே பார்த்துட்டிங்கன்னா ட்ரெயின்லாம் இருக்குது. இதில் முன்னாடி கூட கிட்ஸு 2 பேர் கூட உட்காந்துக்கலாம். இதுக்கு பின்னாடியும் உட்கார்ற மாதிரி ஸ்பேஸ் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம கிட்ஸ் எல்லாம் உட்கார வச்சு நல்லா சுற்றி விட்டோம்னா ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. இங்கே என்ஜாய் பண்ணுறதுக்கு நிறைய இடம் இருக்குங்க. சரி, ஹோட்டலை சுற்றி பார்த்தது போதும், நம்ம எந்த வேலைக்கு வந்தோமோ அந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு நம்ம ஃபஸ்ட்டு ஆர்டர் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோங்க. ஃபஸ்ட்டு ஒன்றா கொண்டு வந்தாங்க. ஃபஸ்ட்டு பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி நீளமான ஒரு செம்மையான நெய் ரோஸ்ட்டு தாங்க வந்துச்சு. ரோஸ்ட்டு சொல்கிற மாதிரியே ரொம்ப சூப்பராக க்ரன்ச்சியாக இருந்துச்சுங்க. இது கூட பார்த்துட்டிங்கன்னா தேங்காய் சட்னி, சாம்பார், அதுக்கப்புறம் கார சட்னி 3மே கொடுத்துருந்தாங்க. 3மே இது கூட செம்ம காம்போ தாங்க. நெய் பார்த்துட்டிங்கன்னா எவ்வளோ போட்டு கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். கையிலேயே அவ்வளோ நெய் தெரியுது. அந்தளவுக்கு தாராளமாக நெய் போட்டு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு நம்ம ஆர்டர் பண்ண இட்லி வந்துருச்சுங்க. இட்லி ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருந்துச்சு. இது கூடயே பார்த்துட்டிங்கன்னா நமக்கு 3 பொடி இருக்குங்க. தேங்காய் பொடியோடு சேர்த்து இந்த 3 பொடியுமே ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. இது இட்லி தோசை 2க்குமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம ஆர்டர் பண்ண சோளா பூரி வந்துருச்சுங்க. இதில் பார்த்துட்டிங்கன்னா நமக்கு 2 கப் ஃபுல்லாகவே சன்னா மசால் வச்சு கொடுத்துருக்காங்க. 1 கப் ஃபுல்லாக பார்த்துட்டிங்கன்னா தயிர் வெங்காயம் வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த தயிர் வெங்காயம் சன்னா 2 கூடையுமே நம்ம சோளை பூரி வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த பூரியும் நல்லா க்ரன்ச்சியாக சூப்பராக இருந்துச்சுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஆர்டர் பண்ண கைமா தாங்க வந்துச்சு. இதுக்கு மேலே பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஆனியன், கேரட், அதுக்கப்புறம் குக்கும்பர்லாம் வச்சு ரொம்ப சூப்பராக அழகாக இருந்துச்சுங்க. டேஸ்ட்டும் அதே மாதிரி ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. இது கூடயும் பார்த்துட்டிங்கன்னா நமக்கு தயிர் வெங்காயம் கொடுத்துருந்தாங்க. இது கூட நம்ம தயிர் வெங்காயம் வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு வேறு லெவலுங்க. நான்வெஜ்லாம் என்னங்க, வெஜிடேரியன்லேயே இந்த மாதிரி ரொம்ப சூப்பரான ஃபுட்டெல்லாம் இருக்குங்க. இங்கே இருக்க ஃபுட்டு எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இதில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த கைமா தாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம ஆர்டர் பண்ண கோபி மஞ்சூரியன் இருந்துச்சுங்க. இதுக்கும் அதே மாதிரி நமக்கு கேரட்டு, குக்கும்பர் எல்லாமே வச்சு கொடுத்துருந்தாங்க. பார்க்கும்போதே செம்ம டெம்டிங்காக இருந்துச்சுங்க. கலரே நமக்கு பார்க்கும்போது சாப்பிடணும்னு தோணுதுங்க. அந்தளவுக்கு சூப்பராக இருந்துச்சு. டேஸ்ட்டும் அதே மாதிரி தரமாக இருந்துச்சுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஸ்நாக்ஸ் தாங்க சொல்லியிருந்தோம். ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸும் நல்லா சூடாக கிறிஸ்பியாக சூப்பராக இருந்துச்சுங்க. இதுக்கு மேலே லைட்டாக மசாலா போட்டு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. இவங்களோட ஸ்பெஷலான வெரைட்டி தோசை தாங்க நாங்கள் சொல்லியிருந்தோம். இதில் பார்த்துட்டிங்கன்னா 7 வெரைட்டிஸ் ஆஃப் தோசை வந்துருந்துச்சு. இது ஒன்று கேரட் தோசை, அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா ஸ்வீட் கார்ன், ஆனியன், அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா பொடி தோசை, இந்த மாதிரி 7 வெரைட்டிஸ் வந்துருச்சுங்க. 7மே ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. மேலே இந்த மாதிரி முந்திரியெல்லாம் வச்சு பார்க்கும்போதே செம்மையாக இருந்துச்சு. கடைசியாக நம்ம ஆர்டர் பண்ண நானும் வந்துருச்சுங்க.
நானும் பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதுவும் வந்துட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருந்துச்சுங்க. இது கூட நம்ம டிப் என்ன வாங்கியிருந்தோம்னா பன்னீர் பட்டர் மசாலா தாங்க வாங்கியிருந்தோம். இதோட குவான்டிட்டியும் நிறைய இருந்துச்சு, டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. கடைசியாக சாப்பிட்டேன் நானும் பன்னீர் பட்டர் மசாலாவும் டேஸ்ட்டு நாக்கில் இன்னும் நிற்கிதுங்க. அந்த அளவுக்கு செம்மையாக இருந்துச்சு. ஃபேமிலிஸோட போனீங்கன்னா செம்மையாக என்ஜாய் பண்ணலாங்க. நீங்கள் மறக்காமல் மதுரை சைடு போனீங்கன்னா இந்த ரெஸ்டாரண்ட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாகவே வந்துட்டு நம்ம ஃபுட் ரிவ்யூ தாங்க பார்த்துருப்போம். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்த்துட்டிங்கன்னா அந்த கடையிலேயே வந்துட்டு நமக்கு நிறைய மண், அதுக்கப்புறம் மரக்கட்டையில் செஞ்ச நிறைய பொருட்கள் இருந்துச்சு. அதையும் ஒரு விலாகாக உங்களுக்கு வந்துட்டு சீக்கிரமாகவே நான் வந்துட்டு அப்லோட் பண்ணுறேங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற நெக்ஸ்ட் வீடியோ உங்களால் பார்க்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.